சர்வ பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். I am Pastor Reverend S. Paul Vinod, ஜீசஸ் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியுடைய ஃபவுண்டராகவும் பிரசிடெண்டாகவும் செயல்பட்டு கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய மகத்தான கிருபையினாலே ஜீசஸ் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி மூலியமாக பெரும்பாகத்திலையும் 1008லையும் தேவனுடைய திருச்சபை ஊழியர்களை நடத்த தேவன் அனுகிரகம் பாராட்டி கொண்டிருக்கிறார். தேவன் அடியனுக்கு தந்தருளி இருக்கிற மிகப்பெரிய ஒரு கிருபை என்னவென்றால், விடுதலை அபிஷேகத்தை தேவன் தந்தருளி இருக்கிறார். இதன் மூலமாக அநேக ஜனங்கள் வியாதியிலையும் பலவீனத்திலையும் கட்டுண்டு பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் அநேகரை கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறார். பாவத்தினால சாபத்தினால தீராத வியாதினால தற்கொலை எண்ணத்தினால மாந்திரிக செய்வின சூனியம் ஏவல் ஆவிகள் இப்படிப்பட்ட சாத்தானுடைய பயங்கரமான கட்டுகளில் இருக்க ஜனங்கள் ஆயிரக்கணக்கானவரை கர்த்தராக இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கி கொண்டு இருக்கிறார், விடுதலையாக்கி கொண்டும் வருகிறார். மாதந்தோறும் நடத்தப்படுகிற டெலிவரன்ஸ் மீட்டிங்ஸ் மூலமாக கர்த்தர் அநேகரை ஆசீர்வதித்திருக்கிறார். இப்பொழுது தமிழகத்திலும் ஆந்திரா பிரதேசத்திலையும் கர்த்தர் தம்முடைய ஊழியத்தை எல்லைகளை பெரிதாக்கி கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில உலகம் முழுவதும் கர்த்தருடைய அபிஷேகம் விடுதலை, இந்த ஜீசஸ் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி மூலமா அநேக விடுதலையாக்கப்பட வேண்டும் என்கிற பரந்த தரிசனத்தோடு நோக்கத்தோடு உருக்கமான ஜபத்தோடு இந்த ஜீசஸ் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி யூடியூப் சேனலை நாங்கள் ஓபன் பண்ணுகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாகவும், உங்களுக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு மாத்திரமல்ல, தேவனை அறியாமல் வியாதினாலேயும் பிசாசு பிடியினாலேயும் பாதிக்கப்பட்டிருக்கும் ஜனங்களுக்கு தயவு செய்து இதை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஷேர் பண்ணும்படியாக உங்கள் போதகராகிய பாலினோத் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி எனக்கு தெரியும். அந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியில் இருக்கிறதுனால எத்தனையோ ஜனங்க அறியாமையினால தங்களுடைய பணங்களை, ஆயிரங்களை, லட்சங்களை விடுதலை கிடைக்க கூடாத இடத்துல போய் கொட்டி கொண்டிருக்காங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இலவசமாக விடுதலை தருகிறார். தயவு செய்து தொடர்ந்து இந்த சேனலை பற்றி மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அவர்கள் பார்க்கட்டும், விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாக்கத்தக்கதான பாத்திரங்களாய் மாறட்டும். கர்த்தர்களாய் ஆசீர்வதிப்பாராக. இனி தொடர்ந்து இந்த சேனலில் வருகிற நிகழ்ச்சிகளை பாருங்கள், ஜெபங்களை பாருங்கள். கர்த்தர் விடுதலை கொடுப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. God bless you.